காய்ஸ் இன்றைக்கான வீடியோவில் உங்களுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நீங்கள் மெசேஜ் வந்துச்சுன்னா ஒரு சவுண்டு வரும். அதை நீங்கள் எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன் இருக்கும். அப்படி இல்லைனா நீங்கள் டைப் அடித்து பாருங்கள் வரும். நான் சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே ரிங்டோன் நோட்டிஃபிகேஷன் சவுண்டுன்னு இருக்கும். நோட்டிஃபிகேஷன் சவுண்டு அப்படின்னா அதை தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் வரும்போது என்ன சவுண்டு வேணுமோ அதை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் காமு, ஃபன்னு, எந்த ரிங்டோன்னாலும் இருக்குது, ரீட்ரோ அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எதுனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் கேலக்ஸி வச்சுருக்கோம். நீங்கள் என்னன்னாலும் வச்சுக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. தேங்க்யூ காய்ஸ்.